Hi friends, நான் select நீங்க பார்த்துட்டு இருக்குது டெக் தமிழ் டாட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு பெஸ்ட்டான ஒரு பிடிஎஃப் கம்ப்ரஸர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மொபைல் ஃபோனில் எப்படி ஒரு பிடிஎஃபை ஈஸியாக கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் லேர்ன் பண்ண போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த ப்ளே ஸ்டோரில் நீங்கள் கம்ப்ரஸ் பிடிஎஃப் ஃபைல் அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணாலும் இந்த அப்ளிகேஷனை உங்களால் ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்ப்ரஸர். ஸோ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கம்ப்ரஸ் பண்ணுறக்கு எந்த ஃபைல் வேணும் அப்படிங்கிறத ஓப்பன் பிடிஎஃப் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு எம்பியிலேருந்து கிலோபைட் வரைக்கும் நீங்கள் உங்களால் கம்ப்ரஸ் பண்ண முடியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு பிடிஎஃப் வந்து ஒரு இமேஜஸ்லாம் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பிடிஎஃபை கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அதோட சைஸ் பார்ப்போம். ஸோ இப்போ இங்கே ஒரு பிடிஎஃப் இருக்குது. இதோட சைஸ் பார்ப்போம் ப்ராப்பர்ட்டிஸில். ஸோ இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 41 MB இது இருக்குது. ஸோ இந்த ஃபைல் நம்ம கம்ப்ரஸ் பண்ணுவோம். ஸோ ஓப்பன் பிடிஎஃப் கொடுத்து எந்த ஃபோல்டரில் இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ஃபைலை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு செலக்டட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸோ இப்போ கம்ப்ரஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ கம்ப்ரஸ் ஆன பின்னாடி சேவ் த கம்ப்ரஸ் பிடிஎஃப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு சேவ் ஆயிடுச்சு. இப்போ கம்ப்ரஸ் ஆன அந்த பிடிஎஃபோட சைஸை பார்ப்போம். ஸோ இதோட சைஸை கிளிக் பண்ணி இதோட இன்ஃபர்மேஷனை பார்ப்போம். பார்க்கும்போது வெறும் 123 கிலோபைட், அதாவது 44 MBலேருந்து வெறும் 120 கிலோபைட்க்கு இந்த பிடிஎஃப் கம்ப்ரஸ் ஆகிருக்கு. நான் ரெண்டுமே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அந்தளவுக்கு அதோட இமேஜோட குவாலிட்டி ஒன்றும் குறையலை. ஜஸ்ட் உங்களுக்காக நான் திரும்ப ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து கம்ப்ரஸ் பண்ண பிடிஎஃப். இதை வந்து நான் பிடிஎஃப் வியூவரில் வியூ பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்ததாக அந்த கம்ப்ரஸ் பண்ணாத பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த கம்ப்ரஸ் பண்ணாத பிடிஎஃப், அதாவது 44 MB இருக்கிறத WPS ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இப்போ இதோட இப்போ ரெண்டுக்கும் நீங்கள் இப்போ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ரெண்டும் பக்கத்தில் இருக்குது ரீசன் ஆப்ஸில். ஸோ ரெண்டும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக சேமாக தான் இருக்குது குவாலிட்டி. இது வந்து கம்ப்ரஸ் பண்ணுது, பார்த்துக்கோங்க குவாலிட்டி. அண்ட் இது வந்து கம்ப்ரஸ் பண்ணாதது. ஸோ மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரொம்பவே சேமாக தான் இருக்குது உங்களுக்கு குவாலிட்டி வைஸ். ஸோ உங்களுக்கு 44 MBலேருந்து கிலோபைட்க்கு கன்வெர்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக பிடிஎஃபை கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் எப்படி பிடிஎஃபை கம்ப்ரஸ் பண்ணணும் அப்படின்னு லேர்ன் பண்ணியிருப்பீங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் திலக், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக் தமிழ் டாட்ஸ்.